ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது அப்படின்றது ஒரு சில பேருக்கு கொஞ்சம் குமட்டலை ஏற்படுத்தும். ஒரு சில பேருக்கு வந்துட்டு அது பழகி போயிடும். 2-3 நாட்கள் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கத்தை பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அது பலவிதமான நன்மைகளை உங்கள் உடலிற்கு கொடுக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா, உடல் எடையை குறைக்கிறதுக்கு கூட இந்த வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடிய தண்ணீரானது பெரிதும் உதவியாக இருக்கும். அதே போல் ஒருத்தர் தொடர்ந்து 30 நாட்கள் காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணீர் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு இரத்த அழுத்தமானது சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வாயு பிரச்சனை இருக்கும். எதை சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமா இருக்கிறது, கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறது, நெஞ்சு எரிச்சல் இருக்கிறது, இது போன்ற பிரச்சனைகள் 10 நாட்கள் தொடர்ச்சியாக காலையில வெறும் வயிற்றுல நீங்க எழுந்து தண்ணீர் குடித்தால் இந்த வாயு தொல்லை இருந்த இடம் தெரியாமல் போகும். மேலும் இந்த தண்ணீரை நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால நீரில் உள்ள சத்துக்கள் வயிற்று படலத்துல உள்ள பிரச்சனைகளை சரி செய்யும். அதே போல நீரிழிவு நோய், தினமும் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால உடல்ல இன்சுலினோட அளவு சீராகும். இதனால் நீரிழிவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம். அடுத்து பாத்தீங்கன்னா, அதிக பேருக்கு இருக்கக்கூடிய மிக பொதுவான பிரச்சனை மலச்சிக்கல். இது சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை தான். அதிக நேரம் உட்கார்ந்து வேலை பார்ப்பவர்கள் இல்ல ரொம்ப ஹீட் பாடியா இருப்பவங்களுக்கு கண்டிப்பா இந்த மலச்சிக்கல் பிரச்சனையானது இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தினம்தோறும் காலையில எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால நாளடைவுல இந்த மலச்சிக்கல் பிரச்சனையானது முற்றிலும் நீங்கி இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமலேயே போகும். தொடர்ச்சியாக ஒரு 10 நாட்கள் தண்ணீர் குடித்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். காலையில வெறும் வயிற்றுல வெதுவெதுப்பான நீரை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்புடன் நம்மளால செயல்பட முடியும். அதனால ரொம்பவே சோர்வா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா காலையில எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல கொஞ்சம் வெதுவெதுப்பான நீரை குடித்து வாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் எடை குறைப்பு அப்படின்றது இன்றைய காலகட்டத்துல ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கு. வெறும் வயிற்றுல காலையில தண்ணீரை குடிக்கிறதுனால உடல் எடையானது மிக விரைவாகவே குறையும். அது மட்டுமல்லாமல் இந்த தண்ணீரை நம்ம அதிகமா குடிச்சிட்டு வர்றதுனால இந்த தேவையில்லாத உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதாவது நூடுல்ஸோ அல்லது பொரித்த உணவுகளையோ நம்ம எடுத்துக்கொள்ளாமல் நம்மளுடைய நாட்டமானது அந்த உணவுகள் மீது குறைந்துவிடும். இதய நோயாளிகள் கண்டிப்பாக தண்ணீரை அதிகமாக பருக வேண்டும். அதிலும் தண்ணீரை வெறும் வயிற்றுல அதிகாலை குடித்து வரதுனால இதயத்துல இரத்த அழுத்தம் சீராக இருந்து இதய நோயில் இருந்து பாதுகாப்புடன் இருக்கலாம். அதனால இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய இந்த ஒரு செயலை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத நோய்கள் நம்மை அண்டாது. அதே போல உணவிற்கு முன்னதாக, காலை உணவிற்கு முன்னதாக 1 டம்ளர் அல்லது 2 டம்ளர் தண்ணீரை குடித்து வந்தால் உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறிவிடும். இது எல்லாம் போக நம்மளுடைய முகமானது பொலிவோடு இருக்கும். அது மிக முக்கியம். தண்ணீர் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா குடிக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய முகம் அழகு பெறும். காலையில வெறும் வயிற்றுல தண்ணீரை குடித்து வந்தால் முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், பருக்கள், இது போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. சருமம் சுத்தமாகவும் பளிச்சென்றும் புத்துணர்ச்சியாகவும் நல்ல சுறுசுறுப்பு தன்மையோடும் காணப்படுவீர்கள். அதனால இது ஒரு சின்ன வேலை தான் இருந்தாலும் இதை நம்ம செய்து கண்டிப்பாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல் அறிய விறகடுப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.